போக வரோம் பேபி? Dudhsagar. ஏய் Dudhsagar ரீச் பண்ணிட்டோம். நடந்து போயிட்டு இருக்கோம் ஃபால்ஸ் பார்க்கிறதுக்கு. இப்போ நாங்க ஃபாரஸ்டோட செக் போஸ்ட்ல இருக்கோம் அண்ட் இந்த செக் போஸ்ட்ல per personக்கு 100 rupees பே பண்ணிட்டு போகணும். Wonderful view. Dudhsagar! Yay! So இங்க கோவா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லா வெஹிக்கிளையும் ஈச் அண்ட் எவ்ரிதிங் க்ளீனா செக் பண்றாங்க. எத்தனை பேர் போறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, என்னென்ன லக்கேஜ் எடுத்துட்டு போறாங்கன்னு எல்லாம் செக் பண்றாங்க. ஸோ இங்கே விடுறது கூட ஜீப்பு சிங்கிள் ஜீப்பாக விட மாட்டேங்கிறாங்க. கேங்க கும்பலாக ஒரு 2-3 ஜீப்ஸ் ஒட்டுக்கா போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி இங்கே விடுறாங்க ஆக்சுவலாக. ஸோ நம்ம ஜீப் கூட இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஜீப்புக்கு பின்னாடி இன்னொரு ஜீப் வேறு வந்துட்டு இருக்கு. अपना बैग मोबाइल जो भी है वो अपना संभाल के अपने पास रखने का. वहाँ पे लॉकर नहीं है? लॉकर नहीं और कपड़ा चेंज करने के लिए हाँ चेंज குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டா தூத்சாகர் பால் மாதிரி இருக்கும், அதே குடிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. என்ன பழப்பு இது? சோ பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் எதை எடுத்துன்னு போறோமோ அதை மறுபடியும் எடுத்துன்னு வரணும்னு வேற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சார் ரைட் और एक बार दे देना. Dudhsagar ரீச் பண்ணிட்டோம். நடந்து போயிட்டு இருக்கோம் ஃபால்ஸ் பார்க்கிறதுக்கு. எனக்கு வந்து என்னோட ஃபேவரட் கலர் லைஃப் ஜாக்கெட் கிடைச்சிருச்சு. அட வெக்கம் கட்டுவீங்களா? எதுலெல்லாம் பேபிக்கு ஹாப்பினஸ் கிடைக்குதோ. ரொம்ப குரங்கு இருக்கு பேபிக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட். வாயமுறா குரங்கு. பிரிட்ஜ் மாதிரி கொடுத்திருக்காங்க, அதுல நடந்து போணும். ஆமா ஆமா, பறந்தெல்லாம் போக முடியாது, நடந்துதான் போகணும். நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. இங்க சேஞ்சிங் ரூம், டாய்லெட்ஸ் இருக்கு. இங்க சேஞ்சிங் ரூம், இங்க சேஞ்சிங் ரூம். சவுண்ட் கேக்குது, தண்ணி சவுண்ட் கேக்குதுங்க. அப்பா இது எங்க போறதுன்னு தெரியல, ஃபுல் கல்லா தான் இருக்கு. ஓ மை காட், எவ்வளவு லென்த்தியா இருக்கு மரம் பாருங்க. ஓஹோ எப்படி பிபி? போ இப்படி இப்படியா? இங்க ஒரு ரோடு இருக்கு. வெயிட் இங்கதான் எந்த பக்கம் கூட தெரியல. ஸோ எல்லாம் இந்த ஓஹோ பேபி அங்க பாரு, மேல பாரு. ஹே பேபி. அடடடட வாங்க செட்டியாரம்மா, வாங்க வாங்க. இன்னும் பயிற்சி வேண்டுமோ? இதை ட்ரை பண்றா பேபி புதுசா. பேபி சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சா? இன்னும் ரவுண்ட் போறியா? இதுக்கேவா? நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் கால வரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். ஜாலியா
செமையா தண்ணியில விளையாடிட்டு வந்தோம். இது வந்து கீழே ட்ரெயின் அந்த பிரிட்ஜ் இருக்கு தெரியுமா, அந்த பிரிட்ஜில் தான் ட்ரெயின் போகும். அந்த ட்ரெயினில் போகும்போது மேலே குட்டியாக வருது பார்த்தீங்களா தண்ணி, அதுதான் சென்னை எக்ஸ்பிரஸில் வர வியூ. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது சம்மர்னு சொல்கிறதுனால. ரெய்னி சீசன் விண்டர்லலாம் வந்தால் செமையாக தண்ணி இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். தண்ணியோட சாரல் வந்து ட்ரெயின்குள்ளேலாம் வரும், சூப்பராக இருக்கும். பட் ஆனாலும் இன்றைக்கி இருந்த தண்ணியிலே நாங்கள் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. தண்ணி வந்து அவ்வளோ சில்லு, அது எவ்வளோ -டிகிரிஸ்னு தெரியல, பட் ஆனால் ரொம்ப ரொம்ப சில்லாக இருந்தது. இப்போ திரும்பி ஜீப்க்கு போனோம், ஜீப்க்கு போயிட்டு ஜீப் ட்ரக் இப்படி போனோம். எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா ஃபுல் ஸ்டோனாக இருக்கு. அங்கே வந்து ஏறி போனோம், இப்போ வந்து இறங்கி வரும். அது ரொம்ப கொஞ்சம் பேருக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கு, எனக்கும் டிஃபிகல்ட்டாக இருக்குது. பட் ரொம்ப த்ரில்லிங்காக ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும், விழுந்தா அவ்வளோதான். ரொம்ப நல்லா அடியெல்லாம் வாங்குவோம். ஸோ வாங்க போகலாம். ஆக்சுவலாக இந்த இடத்துலலாம் தண்ணி போகும், இப்போ தண்ணி இல்லாததுனால தண்ணி இல்லாமல் இருக்குது. பேபி வேர் ஆர் யூ? பேபி மிஸ்ஸிங் எங்கே பேபி? வேர் ஆர் யூ? அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? பட் வரும்போது இந்த சைடில் நாங்கள் வரல, கரெக்டா? இல்லை இந்த பக்கம் வந்தோம். இறங்குற எக்ஸைட்மெண்ட்டில் அப்படியே நாங்கள் ஓடி வந்துட்டோம். நமக்காக நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போய் கேசாதா எக்ஸ்பீரியன்ஸ் full on enjoy. Oh my god. ஏய் என்னடா இது, வசனமே புரியல. ஒரு பிளேஸ்ல கோவால இருக்கு. சோ இங்க தான் வந்திருக்கோம். அது கூட அன்லிமிட்டெட் லஞ்ச்னு சொல்லிருக்காங்க. இது சிக்கன் மாதிரி தெரியுது. சிக்கன் வேணும். அள்ளி போடு சாப்பிடலாம் நல்லா. அவர் என்ன சொல்றாருன்னா, இத ரப் பண்ணிட்டு எத்தனை தடவை ரப் பண்ணி ஸ்மெல் பண்ணாலும் டிஃபரண்ட் ஸ்மெல்ஸ் வரும். கிளவுஸ் தெரியுமா, லவங்கம்னு சொல்வாங்க. சோ அதோட லீஃப் ஸ்மெல் வந்து அதே மாதிரி இருக்கு. ये तो सिर पे डाला तो भी अच्छा लगेगा ना।